தமிழுக்கு வெற்றி தமிழுக்கு வெற்றி என் தாய் தந்த தமிழுக்கு தான் தரணி வெற்றி இலக்கம் இல்லாத மொழிகள் எல்லாம் என் தமிழை எழுந்து செய்வதை என்னால் இருக்க முடியுமா? உயிர் எழுத்துமை எழுத்தும் ஒன்றை கலந்து போகி உயர்ந்த என் தமிழுக்கு ஈடேது. வென்ற பாடிய தத்துவத்தை வகுத்தெடுத்து நற்றமிழ நல்ல போற்றுவது இயற்குதான் அல்லவா? என் தலையை தந்தாவது எம் தமிழை காப்போம் செம்மொழியும் சிறப்புறவே. செந்நீரை சிந்தி கடுகளவு கண்ணீரும் கண்ணில் தமிழன்னைக்கு துயரம் நேராமல் காப்போம். கொடை நறுங்கி கிடப்பதா தமிழனின் இயல்பு மண்ணை தொட்டவுடன் எதிரிதலை துண்டாவதுதான் தமிழ் மரவனின் இயல்பு. என் தமிழை வாழ்க உயிரை வாழ்க இதை வாழ்க முழச்சி உருவமாய் உயர்ந்த செந்தமிழ் சிறப்புற வாழ்க. உலக மக்கள் எல்லாம் தமிழ் மொழியை பேசியதாலே யாதும் ஊரை யாவரும் கேளீர் என்று இலக்கணத்தை எழுதி வைத்த தமிழ் அறிஞர் சொன்னார். உண்மை அறிந்திட சொன்னார், உண்மை அறிந்திட சொன்னார். யானை கொண்டு போர் அடித்த தமிழினம் என்று ஆறு தட்டி குக்குரல் இடுக்க இங்கு தமிழர் இல்லையோ? பாடமே இங்கு விழும் தமிழ் என்று முழங்க ஈரமான தமிழ் இல்லையோ? இங்கு இல்லையோ? கூர்மையான அறிவினிலே குந்தகம் வந்ததோ? கூர்மையான அறிவு இங்கே மந்தமாய் போனதோ? மல தமிழினம் மதிப்போல மரத்துக்கு மரம் தப்பிக்கொண்டு இருப்பது மாத்தோம் நமக்கு அறிவை சொல்வதை. இதெல்லாம் தமிழுக்கு ஈவு தமிழத்திற்கும் ஈவு முதல் குமரி வரை தமிழ் மன்னன் நான் என்று சொல்லக்கூட இங்கு வீரம் இல்லையா? அடிமை மாறி போனா அறிவிலிகள் நாட்டுக்குள்ளே நாடகத்தை நடத்துகின்றன. அது தமிழரின் வான்மினை கோய்க்கின்றன. என் தமிழ் மண்ணை இவை எல்லாம் காணவோ நான் இங்கு இருக்கிறேன். வாழோடு வேலை ஏந்தி வரலாற்று சாதனைகள் செய்து வைத்த இம்மண்ணில் கோழைகள் போல் பட்டு பேழைகள் போல் பணத்திற்கு மனம் இன்னும் பேய்களாலே அறமும் மரமும் தமிழர் இனத்தில் இருந்து அணியோடு அகற்றப்பட்டதோ? அடுத்த தலைமுறை எழுதவும் படிக்கவும் தெரியாமல் தெரியட்டு போகும் தமிழ் மாண்பு. எம் மொழி உயர்ந்ததென்றால் தமிழ் மொழி உயர்ந்தது என்று வாதத்தை சொல்ல வேண்டும். எதுக்கும் அடையாளங்களை கொள்ள வேண்டும். உணர்ச்சியோடு உயிரை வளருங்கள். தமிழ் மொழியை தலைமுறைக்கு கடத்துங்கள். பிழையில்லாது எழுதும் பேசும் தெரிய வேண்டும். என் சமூகம் உலகத்தில் உயர்ந்த தாய் மாற வேண்டும். அவை அடக்கம் இருக்கத்தான் வேண்டுமானால் ஊமையாக மாறிவிடக் கூடாது. வீரம் பிறக்கும் தாய்மொழியில் பேசு, விவேகம் உழைக்கும் தமிழ் மொழியில் பேசு. உன் அறிவு ஆற்றலை தமிழ் மொழியில் எழுது. அகத்திலும் புறத்திலும் தமிழைய தொழுது வரலாற்றை வார்த்தெடுத்து சிறு பிள்ளைகளுக்கு அறிவை விட்டு அறியா புகழோடு என்னும் வாழுமே என் தமிழ் வாழுமே. வாழ்க வாழ்க என் தமிழே வாழ்க, முத்தமிழே வாழ்க, செந்தமிழே வாழ்க, செம்மொழியே வாழ்க. என் தமிழே வாழ்க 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 தமிழும் வாழ்க, தமிழ் நிலமும் வாழ்க. தமிழுக்கு வெற்றி தமிழுக்கு வெற்றி என் தாய் தந்த தமிழுக்கு தான் தரணியின் வெற்றி. இலக்கணம் இல்லாத மொழிகள் எல்லாம் என் தமிழை இழிவு செய்வதை என்னால் ஏற்க முடியுமா? உயிர் எழுத்தும் மெய் எழுத்தும் ஒன்றார கலந்து ஓங்கி உயர்ந்த என் தமிழுக்கு இடது. அறம் பொருள் இன்பவென்று வாழ்விய தத்துவத்தை வகுத்தெடுத்து நற்றமிழை நல்லறிஞர்கள் போற்றுவது இயல்புதான் அல்லவா? உணர்ச்சியோடு உயிரை வளருங்கள். தமிழ் மொழியை தலைமுறைக்கு கடத்துங்கள். பிழையில்லாது எழுதவும் பேசவும் தெரிய வேண்டும். என் சமூகம் உலகத்தில் உயர்ந்த தாய் மாற வேண்டும். அவை அடக்கம் இருக்கத்தான் வேண்டும். ஆனால் ஊமையாக மாறிவிடக் கூடாது. வீரம் பிறக்கும் தாய்மொழியில் பேசு. தமிழுக்கு வெற்றி தமிழுக்கு வெற்றி என் தாய் தந்த தமிழுக்கு தான் தரணி வெற்றி. இலக்கம் இல்லாத மொழிகள் எல்லாம் என் தமிழை எழுந்து செய்வதை என்னால் இருக்க முடியுமா? உயிர் எழுத்துமை எழுத்தும் ஒன்றை கலந்து போகி உயர்ந்த என் தமிழுக்கு ஈடேது. வென்ற பாடிய தத்துவத்தை வகுத்தெடுத்து நற்றமிழ நல்ல போற்றுவது இயற்குதான் அல்லவா? என் தலையை தந்தாவது எம் தமிழை காப்போம் செம்மொழியும் சிறப்புறவே. செந்நீரை சிந்தி கடுகளவு கண்ணீரும் கண்ணில் தமிழன்னைக்கு துயரம் நேராமல் காப்போம். கொடை நறுங்கி கிடப்பதா தமிழனின் இயல்பு மண்ணை தொட்டவுடன் எதிரிதலை துண்டாவதுதான் தமிழ் மரவனின் இயல்பு.